Hello friends, welcome back to my YouTube channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு இன்ட்ரஸ்டிங்கான ஒரு கார் பார்க்க போறோம். சைரோஸ் அதோட பேரு. இத சீரோஸ்ன்றாங்க, சைரோஸ்ன்றாங்க. பட் கியா சொல்றதுபடி அது சைரோஸ். கியா சைரோஸ் அப்படின்ற ஒரு பெட்ரோல் கார் வந்திருக்கு. எலக்ட்ரிக் கார் கிடையாது. பெட்ரோல் அண்ட் டீசல் ரெண்டு இன்ஜின் ஆப்ஷன்ல வருது. இந்த கார் வந்து அஃபோர்டபுள் பிரைஸ்ல வந்திருக்கு. அது என்ன அஃபோர்டபுள் ப்ரைஸ் பிலோ 10 லேக் அப்படின்னாலே நான் அஃபோர்டபுள் ப்ரைஸ் கேட்டகரியில் வச்சுருக்கேன். நீங்கள் கேட்கலாம் என்ன பஸ் 9 லேக் பட்ஜெட்டில் இருக்கிறது போய் அஃபோர்டபுள் சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்கலாம். பட் பிலோ 10 லேக்குக்கு ஒரு நல்ல ஒரு ஃபியூச்சரோட நல்ல ஒரு இன்ஜினோட நமக்கு வந்திருக்கு. டர்போ இன்ஜின் தான், அதை பற்றி பேசுவோம். அண்ட் இதில் நிறைய டவுட்ஸ் இருக்கும். இந்த வண்டி எப்படி இருக்குது, லுக் வைஸ் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்களே அது எப்படி இருக்குது, உள்ள ஸ்பேஷியஸாக இருக்கா இல்லையா, எந்த அளவுக்கு வந்து அது மைலேஜ் கொடுக்குது, வண்டி ஓட்டுறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பல கேள்விகள் இருக்கும். ஸோ இதே டவுட்டோடு தான் நம்ம கியா ஷோரூமை போய் அப்ரோச் பண்ணோம். வண்டியை ஓட்டி பார்த்தோம். வண்டி ஓட்டினதோட என்னோட அனுபவத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கலாமா இல்லையா அப்படின்னு டிசைட் பண்ணுங்கள். இந்த இயரை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நியூ கார் பையர்ஸுக்கு ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய கார்ஸ் வருது, நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கார்ஸ் வருது. அதுதான் இந்த வருஷத்தில் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கைலாக்லேருந்து பார்த்துட்டு இருக்கோம்னா இன்ட்ரெஸ்டிங்கான கார், இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் வருது. ஸோ கண்டிப்பாக இந்த வண்டி வந்து ஒரு திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு வண்டி தான். ஸோ அதை பற்றி நம்ம முழுமையாக பேசுவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஆர் மார்க்கெட் பிளேஸும் முழுக்க காட்டன் டிஷர்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சைட்டை போய் விசிட் பண்ணுங்கள். இல்லை டிஆர் ட்ராக் பேண்ட்டும் அவைலபிள் இருக்குது, நல்ல குவாலிட்டியில் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க கியா சைரோஸை பற்றி பார்க்கலாம். இப்போ நான் கியா சைரோஸில் நம்ம குறிப்பாக பேஸ் மாடலை பற்றி பேசுவோம். நிறைய பேர் வந்து ஆல்ரெடி பேசியிருப்பாங்க சைரோஸை பற்றி, ஏற்கனவே நிறைய வீடியோ பார்த்துருக்கீங்க. ஆனால் நம்ம குறிப்பாக இதில் பேஸ் மாடல் பெட்ரோல் இன்ஜினில் நம்ம பேஸ் இன்ஜின் வித் மேனுவல் இதை தான் நம்ம ஸ்பெசிஃபிக்காக பேசலாம் அப்படின்னு இருக்கும். ஏன்னா அந்த பட்ஜெட் ஓகேங்களா, நம்ம எப்பயுமே ஒரு பட்ஜெட் யூஸர் தான், அந்த பட்ஜெட் யூஸரை தான் நம்ம நினைப்போம். அந்த பட்ஜெட்டுக்கு இந்த வண்டி வந்து எந்த அளவுக்கு வேல்யூ ஃபார் மணியாக இருக்குது அப்படின்றது தான் இந்த வீடியோவோட மொத்த தொகுப்புமே. அப்படி 10 லட்சத்துக்கு உள்ள அப்படின்னு பார்க்கும்போது கியா சைரோஸ் வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது என்னென்னா நிறைய பேர் டாக்கு 10 லட்சத்துக்கு மேலே இருக்கும்னு. பட் பேஸ் மாடலோட ப்ரைஸு 8.99 லேக்கு. ஸோ இதுவுமே 10 லட்ச ரூபா தான். நீங்கள் ஆன் ரோடு வரும்போது 10 லட்ச ரூபா வந்துடுது. உங்களுக்கு ஆன் ரோடு இன்சூரன்ஸ் எல்லாம் சேர்க்கும்போது 10.5 லட்ச ரூபா கிட்ட வந்துடும் பேஸ் மாடலு. எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் தான் 8.99 லேக்கு. ஓகே, ஸோ இது பிலோ 10 கூட கிடையாது, அபவ் 10 தான். உங்களுக்கு ஆன் ரோடு அபவ் 10.5 கிட்ட வருது. ஸோ இந்த ஆன் ரோட் ப்ரைஸ் 10.5 அப்படின்னு வரும்போது இதோட காம்படிட்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரெஸா இருக்குது. இப்போ புது மாடல் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நமக்கு கைலாக்லேருந்தே காம்படிட்டர் தான். எல்லாம் 1 லேக் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் இருக்கும் அதோட பேஸ் மாடலில். கைலாக் இருக்குது, 3XO இருக்குது, அதுவும் நல்ல பாப்புலரோட மாடல். ஸோ ஒரு பிஸியான செக்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த சப் 4 மீட்டரில் வந்திருக்கு இந்த எஸ்யூவி டைப். ஓகே, இதை இதை வந்து ஒரு எஸ்யூவி மாடலாக பார்க்க முடியாது. இது ஒரு ப்ரொஜெக்டடாக ஒரு எஸ்யூவி மாதிரி இருக்கிற ஒரு வண்டி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க வந்து அதே ஹுண்டாயோட எக்ஸ்டரோட K1 பிளாட்ஃபார்மை தான் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி இதை கொண்டு வந்திருக்காங்க இந்த கியா சைரோஸ். வண்டி பார்க்கவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, நீங்கள் எக்ஸ்டரையும் இதையும் பக்கத்தில் வச்சிங்கன்னா அண்ணன் தம்பி மாதிரி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு லுக்கு. ஓகே, ஸோ இவங்க எஸ்யூவி டைப் அப்படின்னு சொன்னாலும் இது வந்து அவங்க K1 பிளாட்ஃபார்மில் இருக்கிற அப்கிரேடட் மாடல் அப்படின்னு சொல்லலாம், அட்வான்ஸ்டு மாடல் அப்படின்னு சொல்லலாம். வண்டியோட லுக்கை பற்றி லைட்டாக பேசிடுவோம், அதுக்கப்புறம் ஃபர்தராக பேசிடுவோம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் மேஜராக நான் கேள்விப்பட்டது என்னென்னா இது பாக்ஸி லுக்கு. இதையே தான் நம்ம எங்கே திரும்பினாலும் யார் சொன்னாலும் இது ஒரு பாக்ஸ் லுக்குன்னு சொல்கிறாங்க. பட் வண்டி அவ்வளோ ஆக்வர்டாக எனக்கு தெரியல. வண்டி பார்க்குறதுக்கு இது டப்பா மாதிரி இருக்குது, டப்பா வண்டி அப்படின்னு சொல்கிற மாதிரி இல்லைங்க. ஜென்யூனாக சொன்னால் இந்த வண்டி வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, ப்ரீமியமாகவே இருக்குது, அந்த ஃபீல் வந்து நல்லா இருக்குது. எக்ஸ்டரோட கம்பேர் பண்ணும்போது நம்ம எக்ஸ்டரை பார்க்கும்போது எக்ஸ்டரோட லுக்கு நிறைய பேருக்கு சப்ஜெக்டிவாக இருக்கும். எனக்கு எக்ஸ்டரோட லுக் அந்தளவுக்கு பிடிக்கல. பட்டு இந்த வண்டியோட லுக் எனக்கு பிடிச்சிருக்கு. இதோட ஃப்ரண்ட் டூமாக இருக்கட்டும், அந்த நீங்கள் ஓவரால் சுற்றி பார்க்கும்போது வண்டி வந்து நல்லாவே இருக்குது. நல்ல டிசைன் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த வண்டி வந்து இன்னும் நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்லணுமே தவிர இதில் நம்ம கலாய்க்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஏன்னா அந்த டிசைனுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. ஏன்னா அதில் வந்து ஸ்பேஸ் கொண்டு வரணும். ஒரு சப் 4 மீட்டரில் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஒரு ஸ்பேஷியஸான கேபின் கொண்டு வரணும் அப்படின்றது தான் அந்த அல்டிமேட் எய்மு. அதை ஃபுல்ஃபில் ஆகிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வண்டியில் ஃபுல்ஃபில் ஆகிருக்கு. ஏன்னா இந்த வண்டிக்குள்ளே
நம்ம அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேபின் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்குது, நல்ல ஏரியா இருக்குது. உள்ளே நீங்கள் போகும்போது உள்ளே வந்து நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. கேபின் வந்து நல்ல ஹைட் இருக்குது, உங்களுக்கு உட்கார பொசிஷனு, உங்களுக்கு அண்டர் டை சப்போர்ட் இருக்குது. இப்போ வர கார்லலாம் 3 பேர் அப்படின்றது உட்கார்றது லாங் ஜேர்னிக்கெலாம் வந்து ரெக்கமெண்டட் கிடையாது. நார்மலாக 4 பீப்புள் சூப்பராக உட்காரலாம். சென்டரில் வந்து சில்ட்ரன்ஸ் உட்கார்ற மாதிரி தான் எல்லாருமே வந்து டிசைட் பண்ணுறாங்க. பட் இந்த வண்டியில் 5 பேர் உட்காரலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஷார்ட் ரைடுக்கு நீங்கள் டெய்லி கம்யூட்டுக்கு 5 பேர் கண்டிப்பாக போகலாம், ஃபுல்லி லோடரில் போகலாம். அண்டு எக்ஸ்டரில் நம்ம வந்து சஸ்பென்ஷன் கொஞ்சம் ரொம்ப இறங்குது, அதே பிரச்சனை இந்த வண்டியில் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வண்டியில் வந்து சஸ்பென்ஷன் அதுக்கேற்ற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்டரில் அந்த ரொம்ப டவுன் ஆகிற மாதிரி இல்லாமல் ஈவன் நான் 5 பேருமே வந்து உட்காந்து நம்ம ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்தோம். அப்பயுமே பார்த்திங்கன்னா அடிக்குவேட் லெவலில் தான் இருக்கே தவிர ரொம்ப மோசமாக டயரை டச் பண்ணுற அளவுக்குலாம் ரொம்ப கீழே இறங்கலை. ஸோ இந்த வண்டி வந்து கொஞ்சம் அந்த ப்ரீவியஸ் கமெண்டெல்லாம் கேட்டுட்டு இந்த வண்டி வந்து அதுக்கேற்ற மாதிரி பில்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அண்டு உள்ளே இருக்கிற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது, உள்ள குவாலிட்டி ஆஃப் மெட்டீரியல்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எக்கச்சக்கமான ப்ரீமியம் குவாலிட்டி மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஈவன் பேஸ் மாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் சீட்டு தான் வருது. பட் உங்களுக்கு 2 எல்சிடி ஸ்க்ரீன், உங்களுக்கு டிரைவர் சைட்லேயும் ஒரு எல்சிடி ஸ்க்ரீன் வருது, அண்ட் சென்டர் கன்சோல்லையும் ஒரு எல்சிடி ஸ்க்ரீன் வருது. ஸோ அதுவே ஒரு பெரிய விஷயம். ஏன்னா பேஸ் மாடலில் உங்களுக்கு எல்சிடி ஸ்க்ரீனா நார்மலாக பிளாக் அண்ட் ஒயிட் ஸ்க்ரீன் தான் இருக்கும். பட் இதில் எல்சிடி ஸ்க்ரீன்லாம் கொடுத்துருக்குது அப்படின்ற நல்ல விஷயம். உங்களுக்கு ரியர் கேமரா வருது வித் சென்சார்ஸோடு வருது. நீங்கள் ஹை எண்ட்லாம் போகும்போது உங்களுக்கு வென்டிலேட்டட் சீட்டு 360 டிகிரி கேமராலாம் வருது. பட் இந்த மாடல் உங்களுக்கு 8.99 லேக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்குவேண்டான எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு கிடைக்குது. ஈவன் ரியரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி வெண்ட் இருக்குது, உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் சீட்டு இந்த பேஸ் மாடலில் வராது. உங்களுக்கு டாப் மாடலில் மட்டும்தான் அந்த அட்ஜஸ்டபிள் வென்டிலேட்டட் சீட் எல்லாமே வருமே தவிர உங்களுக்கு அந்த ரியர் சீட்டை அட்ஜஸ்ட் பண்ணுற அளவுக்கான ஃபெசிலிட்டி வந்து உங்களுக்கு பேஸ் மாடலில் இருக்காது. பட் நீங்கள் உட்காரும்போது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 பேர் உட்கார்ந்தாலும் உங்களால் ஈஸியாக உட்கார முடியும். அண்ட் இடமே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, நல்லா ஸ்பேஷியஸாக தான் இருக்கும். சரியா? ஸோ அதை பற்றி எனக்கு ஒன்றும் பெருசாக கமெண்ட் பண்ணுற மாதிரி எதுவுமே இல்லை. ரொம்ப க்ரஷ்டாக இருக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஸோ அதுதான் சீட்டை பொறுத்த வரைக்கும் பேசிக்கான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. அண்ட் குவாலிட்டி ஆஃப் அந்த பிளாஸ்டிக் மெட்டீரியல் ஆகட்டும் எல்லாமே வந்து நல்லா இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆடியோ சிஸ்டமே உங்களுக்கு கிடச்சிருது. உங்களுக்கு ஆடியோ கண்ட்ரோலுமே ஸ்டேரிங்கில் கொடுக்குறாங்க. ஸ்டேரிங் லுக் நீங்கள் பார்க்குறீங்களா, அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்டேரிங் வீல் கொடுத்துருக்காங்க. பட் எல்லாமே வந்து ப்ரீமியமாக இருக்குது. பேஸ் மாடலில் உட்காரோம் அப்படின்ற அந்த ஃபீல் இருக்காது. கண்டிப்பாக அந்த குவாலிட்டி ஆஃப் மெட்டீரியல் அண்ட் அவங்க கொடுத்துருக்கிற விஷயங்கள் வந்து நல்லா இருக்குது. ஸ்டாண்டர்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 ஏர் பேக்கு, உங்களுக்கு எல்லா ஃபீச்சர்ஸுமே உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் சேஃப்டி ஃபீச்சர் கிட்டத்தட்ட 20க்கான சேஃப்டி ஃபீச்சர்ஸ் கொடுக்குறாங்க. அது எல்லாமே உங்களுக்கு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பேஸ் மாடல்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்க் ஃபின் ஆண்டனா, எல்இடி லைட்ஸ் எல்லாம் எக்ஸ்டீரியரில் உங்களுக்கு கவர் ஆகுது. ஸோ பார்க்குறதுக்கு உங்களுக்கு பேஸ் மாடல் மாதிரி இல்லை. அட்லீஸ்ட் உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு செகண்ட் தேர்ட் வேரியண்ட் மாதிரி தான் இருக்குது, டாப் மாடல் மாதிரி தான் இருக்குது. ஸோ ஓவரால் எனக்கு வந்து எக்ஸ்டீரியரை பொறுத்த வரைக்கும் இன்டீரியரை பொறுத்த வரைக்கும் எனக்கு பிடிச்சி தான் இருக்குது இந்த ப்ரைஸில். ஓகேங்களா? 10.5 உங்களுக்கு ஆன் ரோட் ப்ரைஸு, 8.99 உங்களுக்கு எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸில் எனக்கு ஓகே ஃபைன், எல்லாமே ஃபுல்ஃபில்டாக இருக்குது. எக்ஸ்ட்ராவாக நான் வந்து அடிஷ்னலாக செலவு பண்ணுற மாதிரி எதுவுமே இல்லை. ஓகேங்களா? அண்டு பூட் ஸ்பேஸை பற்றி நம்ம பேசி ஆகணும். உங்களுக்கு இந்த சப் 4 மீட்டரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூட் ஸ்பேஸு 460 லிட்டர் கொடுக்குறாங்க, விச் இஸ் அடிக்குவேட்டு, மோர் தென் அடிக்குவேட் ஃபார் நார்மலாக ஒரு ஃபேமிலிக்கு அடிக்குவேட்டான ஸ்பேஸ் அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஒரு லாங் ட்ரிப்புக்கு நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கவங்க நம்பி எடுத்துக்கிட்டு போகலாம் இந்த காரை. சரி, இப்போ வந்து இதோட இன்ஜின், இதோட மைலேஜ், ஓட்டுறதுக்கு எப்படி இருக்குது, சஸ்பென்ஷன்லாம் எப்படி இருக்குது, பிரேக்கிங் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இந்த விஷயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த வண்டியோட பில்டு குவாலிட்டி இது வந்து 5 ஸ்டார் ரேட்டிங்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வண்டி பேப்பர்ஸ் படி எந்த 5 ஸ்டார் ரேட்டிங்குமே இவங்க காமிக்கல. பட் வண்டியோட பில்டு குவாலிட்டி வரைக்கும் எனக்கு வந்து எங்கேயுமே குறை சொல்கிற மாதிரி, தக்கையாக இருக்கிற மாதிரி, ஈவன் எக்ஸ்டீரியராக இருக்கட்டும், டோர் ஹேண்டிலாக இருக்கட்டும், எதுவுமே வந்து தக்கையாக இருக்கிற மாதிரிலாம் இல்லை, நல்லா தான் இருக்குது. சரிங்களா? அடிக்குவேட்டாக இருக்குது. ஈவன் அவங்க அந்த K1 பிளாட்ஃபார்ம்லேயே பார்த்திங்கன்னா வந்து அந்த ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்காங்க, எல்லா ஸ்டீல் மெட்டீரியல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுமே சொல்கிறாங்க இவங்க நல்ல ரிசல்ட்டை தான் எதிர்பார்க்குறாங்க. ஸோ இன்னும் அவங்க அந்த டெஸ்ட்டுக்கு
கொடுக்கல. பட் நல்ல ரிசல்ட் தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கொடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும். சேஃப்டி ஸ்டாண்டர்டில் இவங்க ஆல்மோஸ்ட் 6 ஏர் பேக் எல்லாமே சேஃப்டி இதெல்லாம் கொடுக்கறதுனால மோஸ்ட்லி 5 ஸ்டார் ரேட்டிங் கிடச்சிரும் அப்படின்றது தான் பொதுவாக அந்த டாக் இருக்குது. பட் இன்னும் பேப்பர்ஸில் தெரியல. எனக்கு பில்டு குவாலிட்டியை பற்றி எந்த விதமான சந்தேகமும் இல்லை. கண்டிப்பாக இந்த வண்டி வந்து சாலிடாக தான் இருக்குது. இந்த வண்டியோட முக்கியமான விஷயம் இதோட இன்ஜின். இது வந்து ஒரு GDI இன்ஜின், 120 HP பவர் அட் 172 Nm டார்க் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்பர்ஸ் படி பார்த்தா இது வந்து ஒரு டர்போ இன்ஜின், GDI இன்ஜின் தான் கொடுத்துருக்காங்க. விச் இஸ் அ ப்ரூவன் இன்ஜின். ஆல்ரெடி சோனட்லேயே இதே இன்ஜின் தான் இருந்திருக்கு. சோனட்டில் பார்த்தீங்கன்னா 2 இன்ஜின் இருக்கும். இதில் வந்து 1.2 நேச்சுரலி ஆஸ்பெக்டாக வச்சுருந்தாங்க, GDI இன்ஜினும் வச்சுருந்தாங்க. ஸோ மேனுவலில் இந்த இன்ஜின் ஃபஸ்ட் டைம் இவங்க கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த வண்டி வந்து கண்டிப்பாக பவர் பார்க்கும்போது நல்லாவே இருக்குது. அண்ட் ஓட்டுறதுக்கு எப்படி இருக்குது, இந்த அளவுக்கு பேப்பரில் கொடுத்துருந்தாலும் ஓட்டுறதுக்கு எப்படி இருக்குது, ரொம்ப பவராக அக்ரெசிவாக இருக்கா, இல்லை வண்டி வந்து காமாக இருக்கா, இல்லை ரொம்ப அண்டர் பவர்டாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அண்டர் பவர்டு கிடையாதுங்க. வண்டி வந்து கிட்டத்தட்ட 1 டன் அபோவ் இருக்கிற வெயிட்டு. எங்கேயுமே இந்த வண்டி வந்து அண்டர் பவர்ட் அப்படின்னு சொல்கிற மாதிரி கிடையாது. ஏன்னா இதில் 120 HP பவர் இருக்குது. அண்டு இதில் வந்து டர்போ கிக்கின் அந்த டைம் டிலே இருக்குல்ல, அந்த ஒரு இடம் மட்டும்தான் உங்களுக்கு டர்போ லேக் ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் வந்து டர்போ இன்ஜின்ஸை யூஸ் பண்ணாதவங்க, நார்மலி நேச்சுரலி ஆஸ்பெக்டை யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அது கூட நீங்கள் ஃபீல் பண்ண மாட்டீங்க. ஈவன் நீங்கள் காருக்கே நீங்கள் இப்போ தான் புதுசு இந்த வண்டியை ஃபஸ்ட்டு ஓட்டுறீங்க அப்படின்னா ஒன்றுமே ஃபீல் பண்ண மாட்டீங்க. இந்த டர்போ லேக் அப்படின்னு சொல்கிறது அந்த 1500 RPM நீங்கள் கடக்கும்போது உங்களுக்கு ஒரு இன்ஸ்டன்ட் புஷ் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. நார்மலாக நானும் சொல்லியிருக்கேன், ஒரு செகண்ட் கியரில் ஒரு 1500 RPM போகும்போது இன்னும் ஸ்பீடாக நம்ம வந்து ரஷ் பண்ணி போகலாம், வண்டி வந்து இன்னும் லேபர் ஆகாமல் ஒரு 50-60 கண்டிப்பாக போக முடியும் அப்படின்னு சொன்னேன்ல. இப்போ இந்த இன்ஜினை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே லீனியராக, சாஃப்டாக, ஜென்டலாக புஷ் பண்ணுது. ஈவன் 1500 RPM நம்ம கடந்து போகும்போது கூட அது அந்த 1500 கடந்து போச்சு, அதனால் அப்படி இன்ஸ்டண்ட்டாக ஒரு புஷ் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. நான் சோனட்டில் ஃபீல் பண்ணும்போது அந்த சோனட்டில் கொஞ்சம் அக்ரெசிவாக இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் இந்த வண்டி வந்து கொஞ்சம் டியூன் பண்ணியிருக்காங்க, நல்லாவே டியூன் பண்ணியிருக்காங்க. ஈவன் அந்த NVH லெவலில் கூட கொஞ்சம் நல்லாவே வந்து கண்டெயின் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு 3 சிலிண்டர் இன்ஜின் இந்த வண்டி. பட் எங்கேயுமே அந்த 3 சிலிண்டருக்கான அந்த ஃபீல் தெரியல. லோவர் செக்மெண்ட்டில், லோவர் அண்ட் மிட் செக்மெண்ட்டில் கண்டிப்பாக எனக்கு எங்கேயுமே ஃபீல் ஆகலை. கொஞ்சம் டர்போ லேக் இருக்குது அப்படின்னு நிறைய படித்தவங்க சொல்லுவாங்கப்பா. ஆனால் எனக்கு ஓட்டும் போது பெருசாக லேக்லாம் இல்லைங்க. நான் நார்மலாக ஜென்டலாக லைட் ஃபுட்டடாக ஓட்டும் போதும் சரி, ஹெவியாக ஓட்டும் போது கூட எனக்கு வந்து லீனியராக போன மாதிரி இருந்ததே தவிர எனக்கு பவர் எனக்கு இன்ஸ்டண்ட்டாக எனக்கு செகண்ட் கியரில் வேணும், இன்ஸ்டண்ட்டாக எனக்கு ஃபஸ்ட் கியரில் வேணும்னு நான் எதிர்பார்க்கல. நார்மலாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணாலே அது 1500 ஈஸியாக கடந்துருதுங்க செகண்ட் கியர்லேயே. நீங்கள் ஷார்ட் கியரில் நீங்கள் டக்குன்னு நீங்கள் மாற்றுறீங்க அப்படின்னும் போது நீங்கள் தேர்ட் கியருக்கு போயிட்டு அந்த 1500 வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அந்த டைமில் வேணால் நீங்கள் ஃபீல் பண்ணலாம். நீங்கள் கொஞ்சம் செகண்ட் கியர்லேயே 1500 அச்சீவ் பண்ணிட்டு தேர்ட் கியர் போகும்போது உங்களுக்கு அந்த பவர் டெலிவரி கொஞ்சம் ஈவனாக ஸ்ப்ரெட் அவுட் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனால் எனக்கு பவர் டெலிவரி லீனியராக இருக்குது. ரொம்ப புஷ் இல்லை, ஹார்டாக புஷ் பண்ணுற மாதிரி இல்லை, அந்த டார்க் வந்து இன்ஸ்டண்ட்டாக புஷ் பண்ணுற மாதிரி இல்லை. அதனால் ஸ்போர்ட்டியாக ஓட்டுறவங்களுக்கு மேபி இது கொஞ்சம் லெத்தாஜிக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வண்டியோட டிசைன் பாருங்கள், இது வந்து ஒரு பக்கா ஃபேமிலி கார். இங்கே வந்து இன்ஸ்டண்ட்டாக அப்படி ஜர்க் பண்ணுற மாதிரி இன்ஜின் இருந்ததுன்னா கண்டிப்பாக அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும் எல்லாருக்கும். ஃபேமிலியோடு போகிறீங்க அப்படின்னா வண்டியை போட்டு அந்த உழுக்குன்னு உலுக்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு அந்த ஜர்க்னஸ், அந்த ஸ்போர்ட்டியில் போகும்போது உங்களுக்கு அந்த தேவையில்லாத G-ஃபோர்ஸ் ஆட் ஆகும்ல, அதெல்லாம் வந்து இதில் கண்டெயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வண்டி ஸ்போர்ட்ஸ் கார் மாதிரி ஓட்டுற வண்டி கிடையாது. இதை வந்து நார்மலாக ஜென்டலாக லைட் ஃபுட்டடாக ஓட்டுற வண்டி. தேவைப்படும் போது நல்லா பவர் டெலிவரி பண்ணும். ஏன்னா நீங்கள் ஒரு ஹைவேக்கு போகிறீங்க, ஹைவேல காலியாக இருக்குது, எனக்கு இன்ஸ்டண்ட்டாக ஒரு புஷ் வேணும், 3rd 4th கியரில் போனீங்கன்னா ஒரு 150 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகணுன்னா போக முடியும். ஈவன் எந்த வண்டியாக இருந்தாலும் நம்ம ரோட்டில் 120 மேலே போகிறது அப்படின்றது டோட்டலி அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த வண்டியை வந்து ஜென்டலாக நீங்கள் ஒரு 90 to 100 நீங்கள் வந்து ஹைவேஸில் க்ரூஸ் பண்ணுறீங்க, ஒரு ஓவர்டேக்கு 110 வரைக்கும் போயிட்டு மறுபடியும் 100க்குள்ளே வரீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல மைலேஜ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த இன்ஜினோட மைலேஜ் அப்படின்னு சொல்லும்போது இவங்களே 17.5 அவ்வளோதான் மைலேஜ் சொல்கிறாங்க மேனுவலுக்கு. நீங்கள் இதுவே ஆட்டோமேட்டிக் போனீங்கன்னா 18 அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இந்த வண்டி வந்து மைலேஜ் ஸ்பெசிஃபிக் இன்ஜின் கிடையாது. ஏன்னா இட்ஸ் அ GDI டர்போ இன்ஜின், நாட் குட் ஃபார் மைலேஜ் அப்படின்னு
அப்படின்றது தான். பட் இந்த இன்ஜினோட அந்த டியூனிங்லாம் வச்சு பார்க்கும்போது ஹைவேஸுக்கு கண்டிப்பாக ஒரு 17-18 எடுக்க முடியும் ஹைவேஸில். பட் சிட்டி டிராஃபிக்கில் நீங்கள் இன்ச்சாக மூவ் பண்ணுறீங்க அப்படின்னா டவுட்டு தான். எடுக்க முடியாது அப்படிலாம் இல்லை, கொஞ்சம் டவுட்டட். ஏன்னா டர்போ இன்ஜின்ஸ் அவ்வளோ பெருசாக மைலேஜ் ஸ்பெசிஃபிக்காக டிசைன் பண்ணியிருக்க மாட்டாங்க. எந்த இன்ஜினும் அந்தளவுக்கு மைலேஜும் கொடுத்தது கிடையாது. அதனால் சிட்டியில் நீங்கள் ஓட்டுறீங்க, டைட் டிராஃபிக்கில் நீங்கள் இன்ச்சாக மூவ் ஆகுறீங்க அப்படின்னா 9-10 அவ்வளோதான். அதுக்கு கீழே போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் காலி ரோட்டில் நீங்கள் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக ஓட்டுறீங்க, லைட்டான டிராஃபிக் இருக்குது அப்படின்னா ஒரு 10-11க்கு மேலே நீங்கள் அச்சீவ் பண்ண முடியாது அப்படிலாம் கிடையாது. அது நம்ம ஓட்டுற விதத்தில் தான் இருக்குது. நம்ம எப்படி இந்த இன்ஜினை வந்து ரெவ் பண்ணுறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஹையர் ரெவ்ஸ் நீங்கள் வந்து 140-150க்கெல்லாம் மேலே போகும்போது இன்ஜினோட நாய்ஸ் வந்து கொஞ்சம் தெரியாத செய்யும். ஏன்னா இது ஒரு 3 சிலிண்டர் 1 லிட்டர் இன்ஜினு. கண்டிப்பாக அந்த இன்ஜினை ரொம்ப லேபர் பண்ணும்போது அதோட சவுண்டு கேட்கும். ஸோ லேபர் பண்ணாமல் நீங்கள் வந்து லைட் ஃபுட்டடாக ஓட்டுறீங்க, இன்ஜினோட நாய்ஸே கேட்காது. நீங்கள் அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு மைலேஜும் நல்லாயிருக்கும், வண்டி ஓட்டுறதுக்கும் நல்லாயிருக்கும், ப்ளசண்ட்டாக இருக்கும். ஈவன் ஹைவே டிரைவ்ஸில் கூட நல்லா ப்ளசண்ட்டாக இருக்கும். ஸோ அதுதான் இன்ஜினை பொறுத்த வரைக்கும் நல்ல இன்ஜின் தான். கண்டிப்பாக சப்போர்ட்டிவான இன்ஜின் தான், நல்லா வச்சு யூஸ் பண்ணலாம். ஹைவேஸுக்கு கூட நம்ம நல்லா எடுத்துக்கிட்டு போகிறதுக்கு நல்ல பவரோடு இருக்கிற, நல்ல டார்க்கோடு இருக்கிற இன்ஜின் தான். ஸோ மைலேஜை பற்றியும் நம்ம பேசியாச்சு. ஸோ ரைட் அண்ட் ஹேண்ட்லிங், சஸ்பென்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி ஃபஸ்ட்டு நம்ம சஸ்பென்ஷனை பற்றி பேசுவோம். சஸ்பென்ஷன் வந்து ஒவ்வொரு கட்டத்தில் பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஒரு கட்டத்தில் பார்த்திங்கன்னா ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து ரெண்டுத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மிடில் வச்சுருக்காங்க. ரொம்ப ஸ்பாஞ்சியாக இல்லாமல், ரொம்ப ஹார்டாக இல்லாமல், அந்த வைப்ரேஷன் உள்ளே கண்டெயின் பண்ணுற அளவுக்கு வச்சுருக்காங்க. சின்ன பள்ளத்துலலாம் டக்குன்னு நம்ம ஸ்பீடாக கடந்து போகும்போது ஒன்றும் தெரியல. ரோட்டில் எங்கேயாச்சும் பெரிய கிராக் இருக்குது, அந்த வண்டி வந்து அப்போ போகுது அப்படின்னும்போது உங்களுக்கு லைட்டாக உள்ளே வந்து அந்த சவுண்டு வந்து எவிடெண்ட்டாக தெரியுது. சரிங்களா? பெரிய பள்ளம் அப்படின்னா நார்மலாகவே எல்லா வண்டியிலையும் தெரியும், நம்ம ஒன்றும் பெருசாக பென்ஸ் கார்லாம் ஓட்டல. பட் இதில் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் சவுண்டு கேட்கும். பட் நார்மலான சின்ன பள்ளம்லாம் அப்படி கடந்து போயிட்டே இருக்கலாம், அதில் ஒன்றும் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. சஸ்பென்ஷன் நல்லா தான் இருக்குது, நல்லா சப்போர்ட்டிவாக தான் இருக்குது. கண்டிப்பாக ஒரு எல்டர்லி பீப்புள் பின்னாடி உட்கார்றாங்க அப்படின்னா கூட நீங்கள் ஜென்டலாக நீங்கள் வண்டி ஓட்டுறீங்க அப்படின்ற பட்சத்தில் வண்டி வந்து நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், உள்ளே பின்னாடி உட்கார்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அடுத்து நம்ம வந்து இந்த வண்டியோட பிரேக்கிங் பார்ப்போம். பிரேக்கிங் வந்து ஃப்ரண்ட்டில் டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்காங்க. இதில் 4 டிஸ்க் பிரேக்கு டாப் மாடலில் வருது. பட் உங்களுக்கு பேஸ் மாடலில் 2 டிஸ்க் பிரேக்கு உங்களுக்கு பை டிஃபால்ட்டாக வந்துடுது. பிரேக் நல்லா ஷார்ப்பாக இருக்குது, சொல்கிற இடத்துல கரெக்டாக நிப்பாட்டுது. பிரேக்கில் எந்த ஸ்பாஞ்சி எஃபெக்டும் இல்லை, அது ரொம்ப முக்கியம். நம்ம தேவையான இடத்துல கிறிஸ்பாக பிரேக் பண்ணுது, நல்லா கான்ஃபிடென்ட்டாக இருக்குது. அதனால் பிரேக்கிங்கில் எந்த விதமான ஒரு குறைபாடும் இல்லை, பிரேக்கிங் நல்லா இருக்குது. பட் லாங் டைமில் எப்படி இருக்குன்னு தெரியாது, அது கார் வந்து நம்ம லாங் டைம் ஓனர் எக்ஸ்பீரியன்ஸில் தான் தெரியும் பிரேக்கிங்லாம் வந்து எந்தளவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது அப்படின்றது. நான் ஓட்டின வரைக்கும் பிரேக்கிங்கில் எந்த விதமான குறைபாடும் இல்லை. ரைட் அண்ட் ஹேண்ட்லிங்கை பொறுத்த வரைக்கும் வண்டி வந்து ஸ்டேரிங்காக இருக்கட்டும், வண்டி வந்து ஸ்டேரிங் அந்தளவுக்கு சொல்கிற பேச்சு கேட்குதுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஈவன் நீங்கள் ஒரு நியூ டிரைவராக இருக்கீங்க, இப்போ தான் இது உங்களோட ஃபஸ்ட்டு கார் அப்படின்னா கூட ரொம்ப ஈஸியாக இருக்கும். வண்டி வந்து எங்கேயுமே வந்து எஃபோர்ட் இல்லாமல் நீங்கள் வந்து டேர்ன் பண்ணலாம், ரிவர்ஸ் எடுக்கலாம், அந்தளவுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. வண்டி வந்து ஸ்டேரிங் வந்து அந்தளவுக்கு நல்லா கொடுத்துருக்காங்க. ஈவன் ஹுண்டை கியாவோட காம்பினேஷனில் வர ஸ்டேரிங் எல்லாமே வந்து நல்லா தான் இருக்கும், எல்லா கார்லேயுமே நல்லா தான் இருக்குது. இதில் வந்து ரைட் குவாலிட்டி நல்லா இருக்குது அப்படின்னே சொல்லுவேன். ஈவன் கிளச்சு கூட பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக தான் இருக்குது, ரொம்ப ஹார்ட் கிளச் மாதிரி தெரியல. போக எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியாது, மேனுவலில் வந்து போக எப்படி இருக்குன்னு தெரியாது. பட் நான் ஓட்டின வரைக்கும் கிளச்சு வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது, ரொம்ப லாங் ஃபுட்டடாக இல்லை, ரொம்ப ஈஸியாக அக்சசபிள் டிஸ்டன்ஸில் தான் வந்து இருந்தது. ஸோ கிளச்சு ஆப்ரேட் பண்ணுறதுக்கும் நல்லா இருந்தது. கியருமே பார்த்திங்கன்னா ரொம்ப பட்டர் ஸ்மூத்தாக வந்து உங்களுக்கு சொல்கிற இடத்துல கரெக்டாக கியர்ஸ் விழுகுது. எங்கேயுமே வந்து அந்த கியர்ஸ் ஹார்டாகவோ இல்லை கியர்ஸில் வைப்ரேஷனோ எதுவுமே இல்லை. இந்த இன்ஜினில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இது எங்கேயுமே ஸ்டால் ஆகலை. இந்த வண்டி வந்து நீங்கள் ஹையர் கியர்ஸில் லோவர் ஸ்பீடில் ஓட்டினா கூட வண்டி வந்து எங்கேயுமே ஸ்டால் ஆகுது. ரொம்ப ஈஸியாக நீங்கள் மறுபடியும் ஆக்சிலேட் பண்ணி கொண்டு வந்தாங்க. ஈவன் நீங்கள் ஒரு 4th கியரில் ஒரு ஸ்பீடை ரொம்ப கம்மி பண்ணி ஒரு 25 km/hலேருந்து ரொம்ப கம்மி பண்ணிவிட்டு திருப்பியும் வந்து அதே 4th கியர்லேயே டேக் ஆஃப் பண்ணால் கூட வண்டி ஸ்மூத்தாக போகுது. ஸோ அதுதான் நான் சொல்ல வரேன். ஈவன் ஹையர் கியர்ஸில் லோவர் ஸ்பீடில் போகும்போது கூட வண்டி எங்கேயுமே ஸ்டால் ஆகாமல் இன்ஜின் அப்பப்போ வைப்ரேட் ஆகலாம். அந்தந்த டைம்லலாம் நீங்கள் கரெக்டான கியர்ஸில் இல்லைனா கொஞ்சம் இன்ஜின் வைப்ரேட் ஆகும், அந்த மாதிரிலாம் இல்லை. நீங்கள் ஈவன் செகண்ட் கியர்ஸில் நீங்கள் பிரேக்கை கிளச்சை விட்டுட்டு அப்படி போனால் கூட ஜென்டலாக வண்டி மூவ் ஆகுமே தவிர
வண்டி எங்கேயுமே ஸ்டால் ஆகலை. ஸோ அது கொஞ்சம் அந்த டிசைன் பண்ணியிருக்காங்க, இன்ஜினில் ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வண்டி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வண்டி, ஒரு ப்ரைஸ் டேக்கும் நல்லா இருக்குது. ஒரு பேஸ் பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனலான வண்டி அப்படின்னு சொல்லலாம். எக்ஸ்ட்ராவாக எந்த அக்சசரிஸ்க்கும் அடிஷ்னலாக வந்து நீங்கள் செலவு பண்ணாத ஒரு வண்டி அப்படின்னு சொல்லலாம். இப்போ வண்டி வாங்குறீங்க அப்படின்னா இந்த வண்டி கண்டிப்பாக டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. See you on next video. Until then, bye bye from Divakar. Bye bye.